இந்த ஒரு பர்ட்டிகுலர் வீடியோ போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் எனக்கு நிறைய என்கொயரிஸ் வந்தது. மோஸ்ட்லி வந்து இந்த காம்போ நிறைய பேர் பிக் பண்ணியிருந்தாங்க. இந்த காம்போவில் சில டவுட்ஸ்லாம் கேட்டிருந்தீங்க. ஸோ அதை கிளியர் பண்ணுறதுக்கான வீடியோ தான் இது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எல்லாருமே இந்த சைட் பேங்கிள் இல்லாமல் பேங்கிள்ஸோட ப்ரைஸ் மட்டும் கேட்குறீங்க. இதில் வந்து லீஃப் டிசைன், லோட்டஸ் டிசைன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ட்ரெண்டிங்கான டிசைன்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் தனியாக ஒரு டசன் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு இதோட ப்ரைஸ் வந்து $249, $239 அந்த மாதிரி வரும். இப்படி காம்போவாக வாங்குறதுனால இந்த ஃபுல் காம்போவோட செட் 2199 மட்டும்தான். ஸோ உங்களுக்கு இதோட ப்ரைஸ் ஒரு டசனோட ப்ரைஸ் வந்து 183 தான் வருது, சைட் பேங்கிள் சேர்க்காம. அப்போது சைட் பேங்கிளுக்கு தனியாக சார்ஜ் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் இல்லை. இந்த ஒரு காம்போவில் உங்களுக்கு சைட் பேங்கிள்ஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீயாக தான் வரப்போகுது. ஸோ இந்த ஃபுல் காம்போ சேர்த்து 2199 மட்டும்தான். ப்ளஸ் வந்து ஷிப்பிங் 80 rupees வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த காம்போவில் ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர்ஸ் வந்து நீங்களே கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இந்த டிசைனில் உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதை நீங்களே அதை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம்.